எட்ரா வண்டிய. இந்த ஒரு ஸ்ப்ரேயர் இருந்தா போதுங்க, உங்க எல்லா விவசாய வேலையுமே பெர்மனன்ட் சொல்யூஷனா இந்த ஒரு ஸ்ப்ரேயர் இருந்தா போதும் உங்களுக்கு. இந்த ஒரு ஸ்ப்ரேயர்ல 50 மீட்டர் ஹோஸ் கொடுத்துருக்கோங்க. 50 மீட்டர் ஹோஸை நீங்க சுத்தி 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 ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது கூட இந்த 90 சென்டிமீட்டர் கன்னு கொடுத்துறோம். இதுக்கு நாங்க 5 HP பெட்ரோல் இன்ஜின், 30 mm HDP பம்ப், இருக்கிறதுல பவர்ஃபுல்லான HDP பம்ப் கொடுத்துருக்கோங்க. இந்த செட்டப் வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் செட்டப், ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான செட்டப். சோ இந்த ட்ராலி ஸ்ப்ரேயரை உங்களுக்கு அட்ராக்டிவான ஆஃபர் பிரைஸ்ல நம்ம கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதை இப்பவே புக் பண்ணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.